வாங்க ஸ்டெப் பை ஸ்டெப் சென்டென்ஸ் மேக்கிங் பார்க்கலாம். அது இருக்கிறது, இட் இஸ். அது ஒளிந்து கொண்டிருக்கிறது, இட் இஸ் ஹைடிங். அது அங்கே ஒளிந்து கொண்டிருக்கிறது, இட் இஸ் ஹைடிங் தேர். அது அங்கே ஒரு பொந்தில் ஒளிந்து கொண்டிருக்கிறது, இட் இஸ் ஹைடிங் தேர் இன் a burrow. அது அங்கே ஒரு பொந்தில் தனது குட்டியுடன் ஒளிந்து கொண்டிருக்கிறது, it is hiding there in a burrow with its little one.